Hi friends, welcome to Harshim Nanam. இன்னைக்கு நம்ம ஆரோக்கியமான ஒரு முடக்கத்தான் கீரை தோசை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த முடக்கத்தான் கீரை வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. இது மூட்டு வலி, கால் வலி உள்ளவங்களுக்குலாம் இந்த கீரை வந்து அடிக்கடி சாப்பிட்டோம் அப்படினா சீக்கிரமா சரியாயிடும். இப்போ வந்து சளி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அப்படினா இந்த கீரையை வந்து நம்ம ஆவி பிடிக்கிறப்ப அந்த தண்ணியில போட்டு நம்ம ஆவி பிடிச்சோம் அப்படினா நல்ல ரிலீஃபா இருக்கும். இந்த கீரையை நல்லா ஆஞ்சிட்டு நம்ம 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு மிக்சர் ஜார்ல வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஜீரகம், 1 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, 2 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம கீரையோட போட்டு நல்லா கிரைண்ட் பண்ண போகிறோம். இந்த முடக்கத்தான் கீரை தோசை சின்ன பிள்ளைங்க சாப்பிட்டா ரொம்ப நல்லது. சளி அடிக்கடி பிடிக்காது. அதுமாரி பெரியவங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா அவங்களுக்கு அடிக்கடி இந்த மூட்டு வலி ப்ராப்ளம்லாம் இருக்கும். இந்த தோசையை வந்து வாரத்துக்கு 1 டைமோ இல்லை 2 டைமோ சாப்பிட்டா நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இப்போ இந்த பொருள் எல்லாத்தையும் வந்து நான் ஒரு மிக்சர் ஜாரில் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டேன். இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இது மாதிரி வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். ஸோ கிரைண்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி என்கிட்ட தோசை பேட்டர் மாவு இருந்தது. ஸோ இது இல்லாதவங்க அதோடையே சேர்த்து 1 கப் ரைஸையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஸோ இது மாதிரி மாவு இருந்ததுன்னா ஈஸியாக ஆகிடும். ஸோ இன்றைக்கி நான் இந்த மாவோட நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த முடக்கத்தான் கீரையை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஸோ இந்த 1 கப் மாவுக்கு ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அந்த பேஸ்ட்டை வந்து நான் நல்லா கலந்து அதில் கட்டி இல்லாத மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த அளவு வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம தோசை ஊற்றுற பதத்தில் மாவு வந்து நல்லா இது மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ ஒரு தோசை டவா போட்டு நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஸோ டவா நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம வச்சுருக்க அந்த மாவை வந்து நம்ம ஃபுல்லாக இது பண்ணிக்கலாம். இது வந்து தோசை மாதிரியும் நம்ம வந்து ரோஸ்ட்டு மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆப்பம் ஊத்தாப்பம் மாதிரியும் நம்ம இது பண்ணிக்கலாம். நம்ம விருப்பம்தான். நான் இன்றைக்கி தோசை தான் ஊற்றிட்டுருக்கேன். இதை சுற்றி நல்லா 1 ஸ்பூன் நல்லா ஆயில் விட்டுட்டு இதை நல்லா நம்ம வேக விட்டுக்கலாம். இந்த தோசையை கன்சீவாக இருக்கிறவங்க சாப்பிட்லாம். ஃபீடிங் மதர்ஸ் எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. ஸோ இப்போ வந்து ஒரு சைடு வந்து தோசை நல்லா செவந்து வந்துட்டு ஸோ இப்போ வந்து நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு பாருங்கள் நல்லா க்ரீனிஷில் கோல்டன் கலரில் வந்திருக்கு. இன்னொரு சைடு தோசை நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம தோசையை எடுத்துடலாம். சூப்பரான முடக்கத்தான் தோசை வந்து நம்மளுக்கு ஈஸியாக ரெடி ஆகிட்டு. ஸோ தோசை மாவு இருந்ததுன்னா ரொம்பவே ஈஸியாக 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். இதுக்கு எல்லா விதமான சைடிஷும் நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் சாம்பார் கார சட்னி இதுக்கு சைடிஷ் நல்ல ஒரு காம்போவாக இருந்தது. டேஸ்ட்டு அருமையாக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறையா ஹெல்த்தியான டிஷ் நம்ம சேனலில் வர இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. பாய்.